வயிறு முட்டை உண்ண வேண்டும், வருட கணக்கில் உறங்க வேண்டும். எல்லாருக்கும் வணக்கம். என்னடா வயிறு முட்டை உண்ண வேண்டும் சொல்கிறானே, இங்கே டேபிளில் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம நிறையா சாப்பிட போகிறதில்ல, கொஞ்சமாக தான் சாப்பிட போகிறோம். அது என்ன அப்படின்றது பார்த்திங்கன்னா, நான் பாக்ஸு இப்போ தான் கட் பண்ணேன். என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு ஹாட்டஸ்ட் சிப்ஸ் அதுதான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு டேஸ்ட் தான் பண்ண போகிறோம். நம்ம ரேஞ்சுக்கு சாப்பிட போகிறோம் அப்படின்னா குமிச்சு வச்சு தான் நம்ம சாப்பிடுவோம். இது வந்து ஜஸ்ட் டேஸ்ட்டு தான். இது சிப்ஸு வந்து ரொம்ப காரமான சிப்ஸு, உலகத்திலே ரொம்ப காரமான சிப்ஸுன்னு சொல்லி சொன்னாங்க. நிறையா பேர் யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்காங்க, நானும் பார்த்தேன். நம்மளும் சரி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக தான் அந்த சிப்ஸு வாங்கினேன். அது சிப்ஸு வந்து இதுதான். இதுதான் அந்த வேர்ல்டு ஹாட்டஸ்ட் சிப்ஸ், சரிங்களா? அதாவது இதில் என்ன போட்டிருக்காங்கன்றத சொல்லுங்கள். 1 black deadly chip inside, JOLO chips லாஸ்ட் சிப் சேலஞ்ச் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப காரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, எப்படின்னு தெரில, சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்குள்ளே வந்து நிறையா ஏதோ போட்டிருக்காங்க, ஏதோ எழுதியிருக்காங்க, அது என்னன்றே தெரில. இதாக இருக்குது, இதுதான். நீங்கள் வேணால் படித்து பார்த்துக்கோங்க. இதுதான் ஓகேவா? ஓகே, இதுதான். படிக்க பில்டப்லாம் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த சிப்ஸு. ஓகே, இதான் அந்த சிப்ஸு. சிப்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில. இங்கே வச்சு வா, கட் பண்ணிடுறேன். அப்பா, இந்த பாக்கெட்டை திறக்கும் போதே அப்படியே நெறி அடிக்குது. ஃபோட்டோ எதுவுமே எடுக்கவே இல்லையே, ஐயோ. ஓகே, இதுதான் அந்த சிப்ஸு. அப்பா, இதான் அந்த சிப்ஸு, தெரியுதா? ஓகே, இதான் அந்த சிப்ஸு. இந்த சிப்ஸு மேலே மசாலா சும்மா அள்ளி போட்டிருக்காங்க. இருக்கட்டும் மச்சான். இப்போ இந்த சிப்ஸை நான் சாப்பிட போகிறேன். எவ்வளோ காரமாக இருக்குன்னு எனக்கு தெரியல, அதனால் அதாவது இப்போ நான் இந்த சேலஞ்ச் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சிப்ஸை சாப்பிட்றது சேலஞ்ச் இல்லை, சாப்பிட்டுட்டு எவ்வளோ நேரம் என்னால் அந்த உரப்பு, அந்த காரத்தை வந்து எவ்வளோ நேரம் என்னால் தாங்க முடியுது அப்படின்றது தான் சேலஞ்சு. சப்போஸ் என்னால் உரப்பு தாங்க முடியலன்னா சப்போர்ட்டுக்காக இந்த மில்க் ஷேக் வச்சுருக்கேன், கிரான்ஸ் மில்க் ஷேக்கு தண்ணி வச்சுருக்கேன். டைமர் இந்த பக்கத்தில் தான் இருக்குது. சிப்ஸு சாப்பிட போகிறேன். டைமர் தான் சரி ரைட் சைடு உங்களுக்கு ரைட் சைடு டைமர் ஆன் பண்ணிட்டேன். எவ்வளோ நேரம் என்னால் தாக்கு பிடிக்க முடியுது அப்படின்றதா சேலஞ்ச். அதாவது சிப்ஸு மேட்டர்லாம் அதுக்கு மேலே போட்டிருக்காங்க பாருங்கள்,
அந்த பவுட்ரு அதான் மேட்ரு. நாக்கெல்லாம் எரியுது. கண் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணு கலங்குது. அப்படியே இங்கெல்லாம் எரியுது, இங்கே அப்படியே எரியுது, அப்படியே காது லேசாக அடைக்குது. உண்மையிலே அவங்க கொடுத்த பில்டப்புக்கு ஒத்துதான். இதுக்கு மேலே தாங்க முடியாது. நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். 2 நிமிஷம் அவ்வளோதான். கேக்கு என்னால் முடியல. இப்போ கேக்கு ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த கேக் கடையில் வாங்கினதான். ஒரு கேக் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அந்த கேக் வீடியோ மேலே கார்டு போகிறேன் பாருங்கள். இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர, அதையும் பாருங்கள். கட் பண்ணுங்க. அதாவது இன்றைக்கி வந்து நம்ம ஜோலோ சிப்ஸ் சாப்பிட்டு சேலஞ்ச் பண்ணலான்றோம். ஆனால் என்னால் வந்து அந்த ஜோலோ சிப்ஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் 2 நிமிஷம் 10 செகண்ட் வரையும் தான் என்னால் தாக்கு பிடிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே முடியல என்னால். ஏன்னா வாய் எரியுது, உள்ளே எரியுது, தொண்டை எரியுது, இந்த இடம் ஃபுல்லாக எரியுது, கண் இந்த இடம் எரியுது, இங்கே எரியுது, கண்ணெல்லாம் கலங்குது, முடியல என்னால். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தயவு செஞ்சு நீங்களும் இதை ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், இந்த மாதிரி வயசானவங்களாம் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க, சரியா? நான் ஏதோ அந்த தமிழில் ஈட்டிங் ஷோ பண்ணுறேன் அப்படின்றனால ட்ரை பண்ணுவோன்றனால தான் இது சாப்பிட்டேன். இல்லைனா நானும் இது சாப்பிட்ருக்க மாட்டேன். பயங்கர உரப்பு, அதாவது பயங்கர காரம். தயவு செஞ்சு யாரும் சாப்பிடாதீங்க. 3 கவின்ஸ் மில்க் குடிச்சிருக்கேன். அதுபோக கேக் கொஞ்சம் சாப்பிட்டேன். அப்படி இருந்தால் எனக்கு இன்னும் அந்த காரம் குறையலை. அப்படியே தகன்னு எரியுது, சரியா? தயவு செஞ்சு நீங்கள் இதை வீட்டில் சாப்பிட்டு யாரும் முயற்சி பண்ணாதீங்க. ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மகிழ்ச்சி.